அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு பூமி சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான டோனட் ரெசிபி தாங்க பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது கோதுமை மாவு வச்சு நம்ம யம்மியான சாஃப்டான ஒரு டோனட் செய்யலான்னு இருக்கோம். வாங்க அதை செஞ்சுட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னுக்கு என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க போய்ட்டு டோனட்டை அழகாக சூப்பராக செஞ்சுட்டு வந்துடலாம். ஒரு சின்ன பாத்திரமோ இல்லை இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மங்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இன்றைக்கி பாருங்கள், நான் 1 கப் பாலை மட்டும்தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வார்மாக இருக்கிற பால், ரொம்ப சூடு இல்லாமல் கை பொறுக்கிற அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேங்க. சரியாக 1 கப் பால். இப்படி கையை விட்டு பார்த்திங்கன்னா உங்கள் கை வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு அந்த பால் இருக்கணும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா 1 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். சக்கரை உங்களுக்கு 2 டேபிள் ஸ்பூனா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா? ஈஸ்ட் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இந்த பேக்கெட் ஈஸ்ட் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எந்த பேக்கெட் ஈஸ்ட் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஈஸ்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, சரியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஈஸ்ட்டை தான் சேர்க்குறேன். அதுக்கு மேலே நான் சேர்க்கலைங்க. இது போதுமான அளவு. நம்ம செய்ய போகிற டோனட்டுக்கு போதுமான அளவு இந்த ஈஸ்ட் தான் போதுங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கனாக்கா நான் இவ்வளோ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம நல்லா கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு முட்டையை எடுத்துக்குவோம். அதாவது ரூம் டெம்பரேச்சரில் உள்ள ஒரு முட்டையை எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச முட்டைலாம் வேண்டாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா அந்த விஸ்கை வச்சு நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா விடாமல் கிண்டி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஈஸ்ட் நல்லா ஆக்டிவ் ஆகும். நல்லா கிண்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா மாவு சரியாக 1 கப்பு பாலுக்கு 3 கப்பு மாவுங்க கணக்கு. இப்போ நான் 2 கப்பு தான் போட்டிருக்கேன். இந்த 2 கப்பு நான் சலிச்சிக்கிறேன். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. சலிச்சு எடுத்துகிட்டு 3வது கப்பு நான் சொன்னல 1 கப்பு பாலுக்கு 3 கப்பு மாவு வரும்னு சொல்லிவிட்டு இந்த வருங்க 3வது கப்பு மாவையும் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா சலிச்சு எடுத்துடலாம். இதையும் நல்லா சலித்து நம்ம எடுத்துக்குவோம். நான் ஏன் சலித்து போடுறேனாக்கா ஏதாச்சும் பூச்சி வண்டு இருந்தால் கூட நமக்கு தெரியும்ல, அதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பால் அந்த ஈஸ்ட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ரெஸ்ட்டில் வச்சுருந்தாங்க அந்த பாலை. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நான் வந்து பிசைய போகிறேன். அதாவது எடுத்தோன்னே நான் பிசைய மாட்டேன். அந்த அந்த மிக்ஸ் பண்ணுறது வச்சுருக்கேன்ல, அதை வச்சு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரேண்டே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் போல் நான் ஊற்றி மறுபடியும் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா அந்த மிக்சரை வச்சு தாங்க நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நமக்கே அந்த பதம் தெரியும். இப்போ நமக்கு சரியாக இருக்குது பால் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த பதம் தெரியும். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்கங்க. மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா நம்ம கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மிக்சர்லேருந்து எடுத்துகிட்டு மாவெல்லாம் நல்லா சுத்தமாக எடுத்துருவோம். நான் வந்து வீட்டுக்காக தான் செய்கிறேன். நான் கையில் க்ளோவ் போடலைங்க. நான் வந்து வீட்டுக்கு செய்கிற வச்சு கையில் க்ளோவ் போடல. நான் பிசைஞ்சு இப்போ எடுக்க போகிறேன் கையில். நமக்கு இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்படுது. அதனால் இன்னும் கொஞ்சம் பால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து 1 கப்பு பால் எடுத்திருந்தேன்ல 3 கப்பு மாவுக்கு. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்குவோம். நீங்கள் பிசையும் போதே தெரியும். அதாவது அந்த உருண்டை பதம் வந்திருக்கும். சப்பாத்தி மாவு பிழையிறது மாதிரி இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அந்த மாவு. நான் பிழைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கை விடாமல் பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணுங்க. கை விடாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த ஓரத்தில் உள்ள மாவெல்லாம் அந்த உருண்டையை வச்சு நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே நம்ம பால் சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த உருண்டை பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா கணக்கா. இந்த பதத்துக்கு நமக்கு இருந்தால் போதும். நம்ம கணக்கான பதம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அந்த மாவு சுற்றி இருக்க மாவெல்லாம் உள்ளே தள்ளிடலாம். உள்ளே தள்ளிட்டு நீங்கள் மேலே எதுவும் எண்ணெய் எதுவும் பூச வேண்டாம். அப்படியே போட்டு வச்சுருங்க. அப்படியே போட்டுட்டு ஒரு துணி எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். காட்டன் துணியா இல்லை உங்கள்கிட்ட வேட்டு துணி இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு துணி எடுத்து நீங்கள் அதை அப்படியே மூடி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. நான் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டி துணி எடுத்திருக்கேன். அதை மூடிட்டேன். இப்போ பார்த்திங்களா ஒரு 20 நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் போல் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பார்த்திங்களா, கை விரலை வச்சு அமுத்துனீங்கனாக்கா அப்படி உள்ளே இறங்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து அந்த உருண்டை வந்து ஓகே வந்துருச்சு. நம்ம டோனட் செய்கிறதுக்கான உருண்டை பக்குவம் நமக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மறுபடியும் நம்ம கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக பிசைஞ்சா போதுங்க. நம்ம ஆல்ரெடி நல்லா பிசைஞ்சிட்டோம். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டை இல்லைன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு வந்து கணக்காக பிரித்து எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நான் செய்கிற மெத்தடுங்க அது. இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா மாவு வந்து நல்லா இளகி கொடுத்து வரும். இப்போ நம்ம உருண்டை நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம உருண்டையை அழகாக கையில் புட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, அழகாக வந்துருச்சு. கையில் வந்து இந்த மாதிரி லைட்டாக வச்சு ஒட்டணுங்க. அப்போ தான் அந்த டோனட் பதம்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்து இருக்கனாப்புலலாம் நமக்கு மாவு இருக்கக்கூடாதுங்க. அதனால தான் முதலே சொன்னேன், சப்பாத்தி செய்கிறோம்ல அதோட பதத்துக்கு மாவு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இலகி கொடுக்குற மாதிரி மாவு இருக்கணும். நம்ம எல்லாத்தையும் இதே சைஸுக்கு நம்ம பிரித்து எடுத்து வச்சிடலாம். நான் ஒன்றும் உருட்டலைங்க, சைஸை பார்த்து தான் நான் எடுத்து வைக்கிறேன். இப்போ பார்த்திங்களா, நமக்கு இத்தனை உருண்டை வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு உருண்டையாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு நம்ம அழகாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம ஒரு உருண்டையாக அழகாக இதே பதத்துக்கு நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நமக்கு அழகாக வந்துடுங்க, உருட்ட நமக்கு அழகாக கையில் வந்துடும். ஏன்னா ஆல்ரெடி மாவு சவுட்டாக இருக்குல்ல, அது வருங்க. இந்த மாதிரிலாம் இருந்தாக்கா சும்மா லைட்டாக நசுக்கி விட்டுக்குங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. நம்ம அழகாக அதை நசுக்கி விட்டுக்கலாம். இதே போல் எல்லா உருண்டையும் நம்ம அழகாக உருட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்திங்களா, அழகாக வந்துருச்சு அந்த உருண்டை பதம். இதே போல் நம்ம எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்களா, அழகாக உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு 10-15 நிமிஷம் போல் நம்ம வச்சுருந்தோம்ல அந்த வேட்டியை அதை எடுத்து போட்டு மூடி ரெஸ்ட்டில் வைப்போம். 5 நிமிஷம் ஆயிடுச்சிங்க. பார்த்திங்களா, இன்னும் மாவு நல்லா உப்புசல் ஆயிடுச்சு. நம்ம டோனட் செய்கிறதுக்கு மாவு தயாராகிடுச்சு. பார்த்திங்களா, மாவு சைஸ்லாம் கொஞ்சம் லைட்டாக பெருசாக இருக்குது. அதனால தான் நான் ரெஸ்ட்டில் வைக்க சொல்கிறது. இப்போ பார்த்திங்களா, சிம்பிளான மெத்தடுங்க அது. ஒரு பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. இந்த மாவெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே நவுத்தி வச்சுருவோம், ஏன்னா நமக்கு கொஞ்சம் இடம் தேவை. ஒரு பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. அந்த மூடி நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுக்கோங்க அந்த மூடியை. பார்த்திங்களா, அந்த மாவு மேலே லைட்டாக தட்டி விட்டுட்டு நடுவில் வச்சுக்கோங்க. நடுவில் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அதாவது பார்த்திங்கனாக்கா, சப்பாத்தி கட்டையில் அந்த மூடி வந்து இடிக்கணும். இடிச்சிட்டு அந்த சைட்டு வழியாக நம்ம அந்த மூடி எடுத்துகிட்டு மேலே வந்து நம்மளோட டோனட்டை எடுத்துடலாம். நமக்கு அழகாக அந்த டோனட்டோட சந்து கிடச்சிரும். பார்த்திங்களா, டடா, அவ்வளோதாங்க, கிடச்சிச்சு. பார்த்திங்களா சந்து. ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க அது. நமக்கு வந்து டோனட் மிஷின் வேணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இப்படியே செஞ்சிடலாம். இதே போல் எல்லா உருண்டையும் நம்ம இப்படியே செஞ்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் பார்த்திங்களா, இதே போல் எல்லா உருண்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பார்த்திங்களா, ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5-10 நிமிஷம் போல் நான் வச்சுருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் உபசலான மாதிரி ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம டோனட்டு போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. முக்கியமான விஷயம், அனலை தயவு செஞ்சு குறைச்சி வச்சுருங்க. கூட வச்சிங்கன்னு வச்சுக்கிங்களேன், சட்டுன்னு நம்ம டோனட் வந்து தீஞ்சு போயிடும். பார்த்திங்களா, அனலை குறைச்சி வச்சுருங்க. அனலை குறைச்சி வச்சுட்டு நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரே சைட்டாக விட்டுறாதீங்க, டோனட்டை தீஞ்சிரும். டடா, நம்மளோட டோனட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் அலங்காரம் பண்ணோம்ல, கொஞ்சம் சீனி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சீனியை தூள் சீனி இருந்தால் தூள் சீனி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா சீனியை நுணுக்கி எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஐசிங் சுகர்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால் நான் சீனி வந்து நுணுக்கி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் சீனியை தொட்டு வச்சுக்கிறேங்க. பார்க்கலாமா டோனட் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு? அழகாக பிச்சு பார்க்கலாம். சாஃப்டாக வந்துருச்சு. கோதுமாவில் செஞ்ச டோனட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. பாபா.